ஹாய், இன்றைக்கி ஒரு மணக்க மணக்க ஆவி பறக்க பறக்க ஒரு கொலாப்புட்டு செய்யலாமா? அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக கம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நிழலில் நல்லா காய வச்சு அது ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி நம்மளால் எவ்வளோ தூரத்துக்கு பவுடர் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அது ஒரு பவுலில் மாற்றிட்டு பிஞ்ச் ஆஃப் சால்ட், கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி புட்டுக்குழல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு போர்ஷன் மாவு, கொஞ்சம் தேங்காய் பூ, அதுக்கப்புறம் மாவு தேங்காய் பூன்னு ஆல்டர்னேட்டிவாக வச்சு நல்லா மூடி போட்டுருங்க. இது கண்டிப்பாக வேணும்னு அவசியம் இல்லை. நம்ம இட்லி பாத்திரத்தில் கூட டைரெக்டாக நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். என்கிட்ட இருக்கிற மாடல் குக்கரில் வச்சு ஸ்டீம் பண்ணுற டைப் மாதிரி இருக்கும். இது வெந்துருச்சா அப்படின்றத நம்ம எப்படி கவனிக்கலாம்னா, இந்த மாவோட மனம் பயங்கரமாக நம்மளுக்கு ஃபீல் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஸ்டீம் இந்த ஓட்டை வழியாக மேலே வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா இது குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ குக் ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் இந்த மாவை தள்ளி மேலே கொஞ்சமாக நாட்டு சக்கரை கீ போட்டு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.